இன்றைக்கு கூட உங்க கையில இருக்கிற மொபைல் எதுக்கோ யூஸ் ஆகுது பிரதர். உங்க கையில இருக்கிற மொபைல் அதான் இன்னைக்கு சொன்ன நிறைய பேருடைய ஃபேஸ்புக் ஐடி எதுக்கு ஆரம்பிச்சாங்க தெரியுமா? ஊழியம் செய்யறதாங்க ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப் குரூப் எதுக்கு ஆரம்பிச்சாங்க தெரியுமா? ஊழியம் செய்யறது தாங்க ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் யூடியூப் சேனல் எதுக்கு ஆரம்பிச்சாங்க தெரியுமா? மற்றவர்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும், ஆண்டவர் அதுல மகிமைப்படணும், ஊழியம் செய்யணும் தான் ஆரம்பிச்சாங்க. ஆனா இன்னைக்கு ஊழியத்திற்காக ஆரம்பிச்ச ஃபேஸ்புக் பாவம் செய்யறதுக்கு நிறைய பேருக்கு போயிருச்சு. இன்னைக்கு நிறைய பேர் ஊழியத்திற்காக ஆரம்பிச்ச வாட்ஸ்அப் குரூப், பிரேயர் டீமுக்காக ஆரம்பிச்ச வாட்ஸ்அப் குரூப் நிறைய பேருக்கு இன்னைக்கு சேட்டிங்கா மாறிடுச்சுங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு ஊழியத்திற்காக ஆரம்பிச்ச யூடியூப் சேனல் தன்னை பிரகடனப்படுத்துறதற்காக மாறிடுச்சுங்க நிறைய பேருக்கு. இல்ல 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 இல்ல, நீங்க செல்போன் வாங்கும்போது அப்படித்தானே வாங்கி ஜெபம் பண்ணீங்க? டெய்லி ஒரு வசனம் அனுப்புனீங்கல்ல?